ஆயில் கேனெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த மூடி எப்போ பார்த்தாலும் லூஸ் ஆகிருது, இல்லைன்னா மூடி வந்து உடஞ்சி போயிடுது. நானும் வந்து பாட்டிலத்தே மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பாட்டில் எல்லாமே புதுசு மங்காமல் இருக்குது. அந்த கொண்டை மட்டும்தான் சொன்னோடையே கேட்க மாட்டேது. எப்போ பார்த்தாலும் உடஞ்சி போயிடுது. பாட்டிலை கழுவுறதுக்கு எடுத்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு கொண்டை காலி அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இது வந்து மதுரையில் வாங்கினேன் 1 லிட்ரு கேனு. 1/2 லிட்ரு கேன் வந்து என் தங்கச்சி வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்களாம். எனக்கு ஒன்று, இன்னொரு தங்கச்சிக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. இது இல்லாமல் ஸ்டீல் கேன் ஒன்று வாங்கியிருந்தேன். கண்ணாடி பாட்டிலில் இந்த மண்டை கொண்டையெல்லாம் ஓயாமல் ரிப்பேர் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீல் கேன் வாங்கியிருக்கேன். ஆனால் என்ன இருந்தாலும் எனக்கு கண்ணாடி பாட்டில் மாதிரியே வரல. மணி பிளான்ட்டு வீட்டுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்ட்டு ஒடிச்சு வச்சுருந்தேன். இப்போ 2 வாரம் ஆகுது. நல்லாவே வேர் பிடிச்சிருக்கு. இன்னி வேறு பாட்டிலெலாம் மாற்றி வைக்கணும். நல்லா தளவும் பிடிச்சிருச்சு.